அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஹாய், எல்லோரும் இருக்கீங்க. நாங்கள் போய்ட்டு தமிழ் சேனல் நம்ம டெல்லி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். இது சூப்பரான விஷயம் தான். ஒரு வண்டியில் நம்ம எப்படி இன்ஜின் நாய்ஸை கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்ஜின் நாய்ஸ் வந்து ஒரு நிறைய நாய்ஸ் இருக்கும். இந்த டைம் செயின் நாய்ஸ், டேபிட் நாய்ஸ், அதுமாரி நிறைய சவுண்ட் இருக்குது. கிராங்க் ஷாஃப்ட்டு, காம் ஷாஃப்ட்டு, அந்தமாரி நிறைய சவுண்ட் இருக்குது. அதை எப்படி நம்ம டிஃப்ரெண்ட் கட்டை எப்படி கண்டுபிடிக்கணும்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ஸ்பெண்டர் வண்டி வந்தது, அதில் வந்து டைமிங் செயின் நாய்ஸ் வந்திருக்கு. டைமிங் செயின் மாற்றியும் அந்த சவுண்டு நமக்கு அரெஸ்ட் ஆகலை. அப்போ வண்டியில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது. அந்தமாரி ஒன்று ஒன்றா மாற்றி தான் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஆனால் இப்போது வந்து 160 ஒரு வண்டியில் வந்து டைமிங் செயின் நாய்ஸ் வந்துச்சு. ஆனால் வெளியில் கேட்கும்போது இன்ஜின் நாய்ஸ் சொன்னாங்க. அதை ஆனால் பார்த்தோன்னா இன்ஜின் நாய்ஸும் இல்லை, டைமிங் செயின் சவுண்டும் கிடையாது. ஒரு டென்ஷன் நாய்ஸ் தான் அது. அதை நம்ம எப்படி கண்டுபிடிச்சி அந்த ஃபால்ட் எப்படி நம்ம அரெஸ்ட் பண்ணுறது அந்த வீடியோவில் காமிச்சிருப்போம் உங்களுக்கு. நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு. ஃபோன் நம்பர் நிறைய பேர் கேட்குறீங்க, கண்டிப்பாக தரேன் நான். ஒரு சீக்கிரத்தில் எல்லா வண்டியத்தையும் நம்ம பண்ணுவோம், ஓகேங்களா? இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஹோண்டா வண்டி தான் பார்க்க போகிறோம். ஹோண்டா யூனிகார்ன் 160. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் இன்ஜின் நாய்ஸ் ஒன்று வருது. நாய்ஸ் வந்து பாருங்கள், சவுண்டு பார்க்குறேன். டக்கு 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 டக்குன்னு சவுண்டு இருக்குதுங்க. அந்த பக்கம் பார்த்துக்கலாம். இந்த சவுண்டு கிட்ட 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 ஒரு சவுண்டு வருது. இது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், இதில் டென்ஷனர் ப்ராப்ளமாக இருக்கா இல்லைனா டேபிட் அட்ஜஸ்ட் பண்ணுறதான்ட்டு ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணுறதுக்கு இதில் வர அலன் கீ போல்டை கேட்டு இதில் ஒரு கனெக்டரை வச்சு நம்ம டைமிங் செயினை டைட் பண்ணி பார்க்கணும். அப்படி சவுண்டு அரெஸ்ட் ஆகிடுச்சுன்னா ஓகே, டென்ஷனர் போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி சவுண்டு அரெஸ்ட் ஆகலை அப்படின்னா டென்ஷன் நல்லா இருக்குது, நம்ம ஹெட்டு மேலே இருக்க வால்வு தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம். ஆனால் மேக்ஸிமம் இதில் தான் ஃபால்ட் இருக்கும், ஓகேங்களா? இதை முதல்ல நம்ம ஒரு டென்ஷனர் எப்படி செக் பண்ணுறதுன்னு காமிக்க போகிறோம் உங்களுக்கு. இந்த டிக்கெட் சவுண்டு வந்தால் ஸ்ட்ரிக்டாக நம்ம வால்வில் கை வைக்காமல் முதல்ல டென்ஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வால்வு அட்ஜஸ்ட் பண்ணுறதுலே பண்ணோம், ஓகேவா? இப்போ நம்ம இதை கட்டுறோம். ஓகே, இப்போ சவுண்டு உங்களுக்கு க்ளியராக இருக்குது. இது வந்து வண்டி ஹீட்டாக இந்த சவுண்டு அப்படியே அதிகமாகவே இருக்கும், டக்கு டக்கு டக்குன்ட்டு. இது கஸ்டமர் கம்ப்ளைண்ட் இப்படி தான், வண்டி எடுக்கும்போது இந்த சவுண்டு வருது, ஆனால் ஹீட் ஆகிடுச்சுன்னா இன்னும் சவுண்டு அதிகமாக இருக்குது. இது என்ன பண்ணான்னு கேட்டிருந்தாரு. நிறைய பேர் என்ன பண்ணாங்க, ஹெட்டு தான் கட்டி பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது ஹெட்டு பிரச்சனை மேக்ஸிமம் இருக்காது. முதல்ல டென்ஷனர் தான் பார்க்கணும். நம்ம டென்ஷனர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டி பார்க்கலாம். இப்போ டென்ஷன் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ அந்த பக்கம் போகிறேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சோக்கு இருக்குல்ல, இதை நம்ம கட்டிக்கணும். 8ஆம் நம்பரு. இந்த சவுண்டு வருஷம் ஒருத்தர் கமெண்ட் பண்ணினே இருந்தார், இதுமாதிரி டைமிங் செயின் எப்படி மாற்றணுன்ட்டு. அவருக்கு இந்த வீடியோ பார்க்கணும். இது டைமிங் செயின் ஃபஸ்ட்டு மாற்றாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம டென்ஷனர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் டைமிங் செயினே கை வைக்கணும், ஓகேவா? டேபிட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுலாம் அது அப்புறம் தான். ஃபஸ்ட்டு இந்த சவுண்டு அரெஸ்ட் ஆகிறதுக்கு நம்ம டைமிங் செயினை டென்ஷனர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பார்க்கணும். இந்த அலன் கீ இருக்கும், இந்த அலன் கீயை நம்ம ஸ்க்ரூ மாதிரி அப்படியே கட்டி எடுத்துக்க வேண்டியதான். கரெக்டாக அது 5ஆம் நம்பர் அலன் கீ, ஓகேங்களா? அதை நம்ம இப்படி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, இந்த ஹோல்ஸ் வழியாக சின்ன கனெக்டரை உள்ளே அழுத்திடணும். அதுக்கப்புறம் வண்டி நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், இது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்ட்டு. இந்த இதுமாரி சின்ன கனெக்டரு இந்தமாரி வச்சு வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் சவுண்டு பார்த்தீங்கன்னாவே கிடக்குன்னு சவுண்டு வருது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், டென்ஷனர் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம். இப்போ இப்படி பார்க்குறேன். இந்தமாரி கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பினாவே இப்போ சவுண்ட் அரெஸ்ட் ஆகிடுச்சு. ஓகே, சவுண்டு இப்போ பக்காவாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது அப்படியே நம்ம ஃபுல் டைட் பண்ண வேண்டியதான், ஓகேங்களா? இது டென்ஷன் வருது எப்படின்னா, நம்ம டைட் பண்ணால் லூஸ் பண்ணால் டைட் ஆகும், உள்ளே வந்து போய்ட்டு வராது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் டென்ஷன் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது. கரெக்ட் எடுத்துரு. இப்போ பார்த்தீங்களா, இப்போ அதை நம்ம கையில் க்ளோஸ் பண்ணாவே சவுண்டே சுத்தமாக இல்லை பாருங்கள். கை எடுத்துரு. இப்போ இதே சவுண்டோட நம்ம மெக்கானிக் ஷாப் எடுத்துன்னு போகும்போது கண்டிப்பாக அது டென்ஷனரு இல்லைனா கேம் செயின் ஹெட்டு இந்தமாரி வேலை சொன்னாங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணுறது இந்தமாரி விஷயம் செக் பண்ணணும்.
ஃபஸ்ட்டு டென்ஷன் தான் செக் பண்ணோம், அதுக்கப்புறம் தான் நம்ம டைமிங் செயின் எட்டை கேட்டுறது, அதுக்கப்புறம் தான் வேலை பண்ணோமே. எடுத்தவொன்னே டக்கு டக்குன்னு கேம் செயினை மாற்றிடக்கூடாது. இது ஒரு சிம்பிள் வேலை தான். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டென்ஷனரு ஒரு சமயம் இந்தமாரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நான் சொல்கிறது கரெக்டாக புரிஞ்சுங்க. இதுமாரி சவுண்டு வரும்போது நம்ம உள்ளே அந்த இது இந்த கனெக்டரை நம்ம வச்சு உள்ளே வச்சு டைட் பண்ணும்போது சவுண்டு அரெஸ்ட் ஆகிடுச்சுன்னா ஓகே, அப்படியே விட்டுற வேண்டியதான், எதுவும் பண்ண வேணாம். நீங்கள் கனெக்டர் வச்சியும் அட்ஜஸ்ட் ஆகலை, சவுண்டு கம்மியாகுது, ஆனால் கனெக்டரை எடுத்தால் சவுண்டு வருதுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக நீங்கள் டைமிங் செயினாக மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. டென்ஷனரை சீக்கு போட்டு வேறு புதுசாக போட்டாவே போகிறோம். மேக்ஸிமம் 99% அதை அட்ஜஸ்ட் பண்ணாவே சவுண்டு அரெஸ்ட் ஆகிடும் கண்டிப்பாகவே. அப்படி அரெஸ்ட் ஆகாத பட்சத்தில் இந்த டென்ஷன் மாற்றிங்க. இது விலை ரொம்பலாம் அதிகமாக கிடையாது, 350 ரூபா 400 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். அதை விட நம்ம தேவையில்லாமல் எட்டை கைட்டுன்னு டைமிங் செயின் கைட்டுன்னு எல்லாத்தையும் பண்ணிட்ட பிறகு இந்த பழைய டென்ஷனை நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதே சவுண்டு டக்கு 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 டக்குன்னு சவுண்டு வச்சுன்னு தான் இருக்கும். அதே உங்களுக்கு ஃபுல்லாக டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், இதை எடுத்து அப்படியே மாட்ட வேண்டியதான். இப்போ இந்த கஸ்டமருக்கு நான் 10 காசு செலவே கிடையாது. நாய் சொன்னார், இந்த நாய்ஸை நம்ம இப்படி கைட்டி பார்த்தாவே இந்த அட்ஜஸ்ட் பண்ணாவே இந்த சவுண்டே வரல. இப்போ கஸ்டமருக்கு காமிங்கன்னா 2-3 நாள் வண்டியை ஓட்டிட்ட பிறகு திருப்பி எதனா நாய்ஸ் திருப்பி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இந்த டென்ஷனரை மாற்றிக்க வேண்டியதான். ஆனால் கண்டிப்பாக திருப்பி இந்த சவுண்டு வராது, வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். அது இது எல்லா வண்டிக்கும் சேம் தாங்க. இது பல்சரும் சரி, அப்பாச்சி, இதுமாரி ஹோண்டா, ஹீரோ எல்லா கம்பெனிக்கும் ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணுறது. இதுவே பல்சரில் பார்த்திங்கன்னா சவுண்டு அதிகமாக இருக்கும். அந்த டென்ஷனர் போச்சுன்னா அதை நம்ம ஈஸியாக ஃபஸ்ட்டு எடுத்துன்னு கண்டுபிடிச்சிடலாம். நம்ம டென்ஷனர் மாற்றிட்டு அதுக்கப்புறம் சவுண்டை வந்த வண்டி நம்ம கேம் செயினோ இல்லை மேலே ரேக்கராமல் கேம் ஷாஃப்ட்டோ அது செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேசிக்காக நம்ம செக் பண்ணுறது கண்டிப்பாக இந்த டென்ஷனர் தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம அப்படியே மாட்ட போகிறோம். எல்லாத்தையும் மாட்டியாச்சு. ஓகேங்களா? இப்போ இதையும் டைட் பண்ணியாச்சு. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் சும்மா நாய் இருக்குங்க. சவுண்டு தெரியுதா உங்களுக்கு? கிளியரன்ஸு ஃபஸ்ட்டு எப்படி டக்கு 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 டக்குன்னு வச்சுருந்து பார்த்தீங்களா? இது சவுண்டு இன்க்ரீஸ் ஆகுமான்ட்டு நம்ம கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு 2-3 நாள் வண்டி ஓட்டினா தான் வண்டி ஹீட்டில் அதிகமாக தெரிஞ்சிடும். ஒரு சமயம் நீங்கள் பண்ணி சவுண்டு அரெஸ்ட் ஆகிடுச்சு, 2 நாள் திரும்ப சவுண்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை தூக்கி போட்டு வேறு போட்டுருங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஓகேங்களா? இது நம்ம ஒருத்தர் அடிக்கடி யூனிகானில் கேம் செயின் எப்படி மாற்றணும்னு கேட்டிருந்தாரு. ஃபஸ்ட்டு நீங்கள் இதை செக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நம்ம டைமிங் செயின் மாற்றுறது எப்படின்னு காமிக்கிறோம் உங்களுக்கு. ஓகே, இது ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்களும் பாருங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். இந்தமாரி ஃபால்ட்டு உங்கள் ஃப்ரெண்டு வண்டியில் வரும், கண்டிப்பாக நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணலாம். இதுமாரி ஹெல்ப் பண்ணாமல் உங்களுக்கு ஒரு கற்று தானே, அதனால தான் நம்ம யூடியூப் சேனலில் பாருங்கன்றேன். வண்டியை பற்றி ஃபஸ்ட்டு எல்லாமே தெரிஞ்சுங்க. தேவையான டூல்ஸு கரெக்டான டூல்ஸை வச்சு நீங்கள் பண்ணாவே எல்லா வண்டியும் நீங்களே ஈஸியாக பண்ணலாம். ஃபால்ட்டை ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு நல்ல வீடியோ பார்ப்போம். பாய்.